கிருஷ்ணா. இருக்காரு. சங்கரன் பிரபு இருக்காங்களா? இல்லைங்களா? இருக்காருங்க. இருக்கீங்களா? ஓகே ஓகே. பிரபு, நமக்கு வந்தவங்க வரைக்கும் நம்ம அந்த குரூப் இது பண்ணிடலாமா? டைம் இருக்கு. ஓகே. ஸ்கிரீன் தெரியுதான்னு பாருங்க. ஸ்கிரீன் தெரியுது. ஓகே. சோ 12வது அத்தியாயத்தோட தலைப்பு யாராவது சொல்றீங்களா? பக்தி தொண்ட மாதாஜி. பக்தி யோகம். ஓகே. இந்த 13வது அத்தியாயம் க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். க்ஷேத்திரம் அப்படின்னா அந்த களம், க்ஷேத்திரஜ்ஞன் அந்த களத்துல இருக்கக்கூடியவங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆஹ் உணர்வு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இயற்கை, அதை அனுபவிப்பவருடைய உணர்வு அப்படின்னு. ஓகே. இன்னைக்கு 24வது நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஓ, சில்வர் ஜூப்ளி. 25வது நாள். ஓகே ஓகே. அதை நான் திருத்திக்கிறேன். சோ நம்ம இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் 6 அத்தியாயங்கள் என்ன சொல்லுது? முதல் 6 அத்தியாயம் எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு பகவத்கீதையில? எல்லாரும் நீங்க வாய் திறந்து பேசணும் எல்லாருமே. 35 35 ஸ்லோகங்கள் இருக்கு. இல்ல, எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு? 18 அத்தியாயம். 18 அத்தியாயம். ஓகே. அதுல முதல் 6 அத்தியாயங்கள் நமக்கு விளக்குவன என்னவோ? எதை சொல்லி தருது முதல் 6 அத்தியாயங்கள்? கர்மயோகம். மத்தியில இருக்கிறது பக்தி யோகம். பக்தி யோகம். கடைசியாக இருக்கிறது தான் ஞான யோகம். ஓகேவா பிரபு? சோ இன்னைக்கு நம்ம இந்த ஞான யோகத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே. சோ எதற்காக வந்து இந்த ஞான யோகம் அப்படின்றது வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த ஞானத்தின் மூலமாக பகவானுக்கு எப்படி பக்தி தொண்டு செய்து பகவானை அடையிறது அப்படின்றதுனால இதை வச்சிருக்காங்க கடைசியா. சோ கிருஷ்ணர் தன்னுடைய தனிப்பட்ட பக்தர்கள் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கார், அவங்களை எப்படி எல்லாம் விடுவிக்கின்றார் அப்படின்றதான் நம்ம பார்த்தோம் இந்த 12வது அத்தியாயத்துல. எனக்கு பிரியமானவன், அந்த பக்தனுடைய குணங்கள், அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அப்ப இந்த பௌதீக லோகத்துல இருந்து நம்மளை நாமளே விடுவித்துக் கொள்வதற்கு உண்டான ஞானத்தை வழங்குவதாக இந்த வரக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள் இருக்கும். நிறைய உண்மையான ஞானம் என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். நம்ம வந்து கிருஷ்ணருடன் இந்த அந்த உண்மையான உறவை வந்து புதுப்பித்துக் கொள்வதற்கு ஞானம் என்பது மிக முக்கியமான ஒன்று இல்லையா? சோ அததான் நம்ம வந்து வரப்போற அத்தியாயங்களை பார்ப்போம். இந்த ஞானத்தை கொண்டு எப்படி பக்தி செய்து பகவானை அடையிறது அப்படின்னு. சோ நம்ம பாக்குறோம் இந்த அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, அடுத்து வந்து ஆனந்தமய. சோ அன்னமய அப்படின்றது வந்து அந்த எந்த ஒரு ஜீவாத்மா அந்த உடல் சார்ந்த அந்த புலன்கள் சார்ந்த விஷயங்களை திருப்திப்படுத்துறதுல இருக்காங்களோ அது வந்து அன்னமயம். அவங்களோட போக்கஸ் வந்து வெறும் அந்த தேவைகள், உடல் சார்ந்த தேவைகளை சாப்பிடுறது மட்டும்தான், அதை பூர்த்தி பண்றதாக இருக்கும். அடுத்த நிலையில இருக்கிறது பிராணமயம். அந்த அடுத்த அந்த நீங்க மாஸ்லோ ஹைரார்கி தியரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து உண்ணறதுக்கு உணவு, இருக்க இடம், அந்த அந்த பாதுகாப்பு ஃபர்ஸ்ட் பிசியோலஜிக்கல் நீட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லவ் அண்ட் பிலாங்கிங். அந்த மாதிரி ஒரு ஒரு லெவல்ல போகும். செல்ஃப் எஸ்டீம், செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். சோ அது போல இங்க வந்து ஃபர்ஸ்ட் உடல் சார்ந்த விஷயம், அடுத்தது வந்து அந்த மூச்சு பயிற்சி பண்றது, அடுத்தது வந்து மனமே அனைத்து செயல்களுக்கும் காரணம் என்று அந்த மனதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்றத பார்க்க. அதுல வந்து இந்த ஆத்மாவை பத்தின ஞானம், பரமாத்மாவை பற்றின ஞானத்தை தெரிந்து கொள்வது விஞ்ஞானமயம். சோ அந்த ஆத்மா வேறு, உடல் வேறுன்றது தெரிஞ்சாச்சு. பரமாத்மாவுக்கு நமக்கும் உள்ள உடல் தொடர்பு என்னன்னு தெரிஞ்சாச்சு. அந்த பரமாத்மாவை அடைவதற்கு உண்டான வழிமுறைகளை தெரியும் போது நாம அது வந்து உயர்ந்த திவ்யமான இந்த ஆனந்த மயிலை கிடைக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ 12வது அத்தியாயம் நம்ம அதுல வந்து எப்படி அனைத்து யோகங்கள்லயும் பக்தி தொண்டுதான் ரொம்ப சிறந்ததுன்னு பார்த்தோம். அதோட ஏணிப்படிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் உயர்ந்த நிலை எது? பக்தி தொண்டுல உயர்ந்த நிலை என்னது? என்ன பக்தி? உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பக்தி அனன்ய பக்தி. ஹரிபோல். அனன்ய பக்தி, எதையும் எதிர்பார்க்காம கலங்கமற்ற ஒரு பக்தி. அடுத்த நிலை சாதன பக்தி. சாதன பக்தி. என்னால அனன்ய பக்தி எல்லாம் பண்ண முடியல, அந்த அளவுக்கு உயர்ந்த
சோல் இல்ல அப்படின்னா நம்ம வந்து ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்றது. என்னென்ன ஒழுக்க நெறிமுறைகள்? முதல்ல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட நாம வந்து ஷெல்டர் எடுத்துக்கிறது, நமக்கு விதிக்கப்பட்ட அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ ஃபாலோ பண்றது, 16 முறை ஜபம் பண்றது அந்த உயர்ந்த நிலையில போகும்போது. இப்ப நம்ம வந்து 4 ரவுண்ட் ஸ்டாண்டிங் பண்றோம்னு வச்சிருக்கோம்னா அதை வந்து அதை ஃபிக்ஸ்டா அதை ஃபாலோ பண்றது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரங்களை படிப்பது. அந்த ஏபிசிடி ஞாபகம் வச்சுக்கலாம். அசோசியேஷன், பக்தர்கள் சங்கம், பகவத்கீதை பாகவதம் படித்தல். சி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் சாண்டிங், டி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பிரசாதம் எடுத்துக்கொள்வது, டயட். சோ அது மூலமா நம்ம வந்து சாதன பக்தி பண்ணலாம். என்னால சாதன பக்தியும் பண்ண முடியல. அடுத்தது என்ன லெவல்? அடுத்த 3வது நிலை என்ன? நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னா என்ன? என்னுடைய செயல்களின் விளைவுல வரக்கூடிய மேல பற்று இல்லாம நாம வந்து என்ன பண்றோம்? அனைத்தையும் பகவானுக்காக பண்றது. அனைத்து என்கிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அத கிருஷ்ண பக்தியில வந்து கிருஷ்ண பக்தி தொண்டு சேவையில வந்து ஈடுபடுத்துறது. ஒருத்தவங்க வந்து நல்லா அழகா ஆர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள வந்து பகவானுக்காக என்ன எப்படி எல்லாம் அவங்க யோசிச்சு அந்த டிராயிங் பண்றதோ இல்ல எனி ஆர்டிஸ்டிக் திங்ஸ் அவங்க பண்ணலாம். எனக்கு வந்து பூமாலை தொடுக்க நல்லா வரும் அப்படின்னா அவங்க அந்த டேலண்ட பக்தி தொண்டுல வந்து பண்ணலாம். நிஷ்காம கர்மி. சக்காம கர்ம யோகம்னா, நிஷ்காம கர்ம யோகம் என்னால முடியல, அடுத்த நிலை சக்காம கர்ம யோகம். அப்ப இந்த உடல் வேறு, இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு. அப்ப அதுல வரக்கூடிய பலன்கள் மேல பற்று இல்லாம இருக்கிறது. அதுல வந்து பகவானை பத்தின ஞானமே அதெல்லாம் நம்ம கொண்டு வரலங்க. நான் ஒரு வேலை செய்யறேன், இந்த வேலை செய்யறதோட பலன் மேல பற்று இல்லாம இருக்கு. நான் யாரும் இது பண்ணலையா, ஹோஸ்ட் பண்ணலையா? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, அதுக்கு அடுத்த நிலை ஞான யோகம். என்ன எனக்கு யாருமே தெரிய மாட்டேங்குது. ஒரு நிமிஷம். சங்கரன். அடுத்தது வந்து ஞான யோகம், தியான யோகம், அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? சோ பக்தனுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் பகவான் சொல்றாரு. ஏதாவது 1, 2 சொல்லுங்க பாக்கலாம் ஒவ்வொருத்தர். நேத்து அத்தனை பக்தர்களுடைய குவாலிட்டிஸ் பார்த்தோம், சொல்லுங்க. பொறாமை இல்லாம. ஹரிபோல். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது? ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு என்ன உங்க மனசுல நின்னுச்சு அதை சொல்லுங்க பாக்கலாம். எல்லாரையும் ஒரே மாதிரி பாக்குறது, சமமா பாக்குறது, எல்லாரும் ஒரே மாதிரி, யாரா இருந்தாலும் சமமான நோக்கோட இருக்கிறது. ஓகே, ஹரிபோல். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நானே தப்பு பண்ணினாலும் தப்புதான், அந்த மாதிரி ஒரு நோக்கம் இருக்கணும். தப்பே நம்ம பார்க்க மாட்டோம், அதுதான் மெயின். மாதாஜி கான்செப்டே வேற மாதிரி போறீங்க. நம்ம தப்பே பாக்குறது கிடையாது. ஏன்னா எனக்கு எதிரியும் கிடையாது, அது நான் யாராலையும் தொந்தரவு பண்ண மாட்டேன், என்னையும் யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஓகே, வேற? மன்னித்தல் மாதாஜி. மன்னிக்கிறது. ஓகே, வேற? சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை. ஓகே, ஹரி போல். வேற? வைத்தியநாதன் பிரபு. சுய கட்டுப்பாடு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வைத்தியநாதன் பிரபு சொல்லுங்க. வைத்தியநாதன் பிரபு, சத்யநாராயண் பிரபு, ரவிக்குமார் பிரபு, எல்லாரும் ஒண்ணு சொல்லுங்க. ராதா மாதாஜி சொல்லுங்க பிரபு. தூய பக்தி தொண்டு சார். தூய பக்தி தொண்டு. ஓகே, எல்லாமே பகவானோடது, என்னது ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிற எண்ணத்தோட வாழறது. ஐயோ, கேட்டே இல்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ பிரபு. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ இதெல்லாம் நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு நம்மளோட அத்தியாயம் கஷேத்திரஜ்ஞ விபாகம். புஷ்பா மாதாஜி உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிட்டேன், அது கொஞ்சம் பாத்துக்காங்க. சோ இங்க வந்து அர்ஜுனன் மீண்டும் வந்து அறிவுத்திறனான கேள்விகள் கேட்கிறார். என்ன மாதிரியான கேள்விகள்? 6 கேள்விகள் கேட்கிறார். 6 இல்ல 8 கேள்விகள். உடல், ஆத்மா, பரமாத்மா ரெண்டுத்துக்கும் உள்ள உறவு என்ன, அதெல்லாம் கேட்கிறார். ஞானம்னா என்ன, அதை எப்படி அடையிறது, அதுக்கு என்னென்ன தகுதி வேணும் அப்படின்னு. மிக முக்கியமான தகுதி என்ன அப்படின்னாக்கா இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி. எதுக்கு இன்றியமையாத ஒண்ணு என்ன அப்படின்னாக்கா அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்து ஒரு ஆன்மீக குருவை முதல்ல ஏற்றுக்கொள்வது. மற்ற தகுதிகள்லாம் என்ன வேணும் அப்படின்னாக்கா பணிவாக இருக்கணும். பணிவு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஹியூமிலிட்டி, அஹிம்சை, ஜீவகாருண்யம், சுய கட்டுப்பாடு, பற்றில்லாம இருக்கிறது. இதெல்லாம் வந்து முக்கியமான தகுதிகள். எதுக்கு முக்கியமான தகுதிகள்? இந்த அந்த பக்தனுக்கு உண்டான தகுதிகள் அப்படின்னு பார்க்கணும். ஆத்மா மற்றும் பரமாத்மா அவங்களுடைய பண்புகள் என்ன அப்படின்னு பாக்குறோம். ஆத்மாவோட பண்பு என்னது? அது நித்தியமானது,
கிருஷ்ணருக்கு எப்பொழுதும் சேவை செய்யணும்ன்ற அந்த பாவம் கொண்டது. ஆன்மீகமான உலகத்தை சார்ந்தது. நம்ம இருக்கிறது இப்ப பௌதீகமான உலகம். இந்த லோகத்துக்கு உண்டானவங்களே கிடையாது. நம்ம ஆன்மீக லோகத்துக்கு பகவானுக்கு தொண்டு செய்வதுதான் நம்மளுடைய சுபாவம். பரமாத்மாவுடைய பண்பு நம்ம அவர்கிட்ட இருந்து வந்தவங்க. அப்போ அவரும் நித்தியமானவர், எங்கும் நிறைஞ்சிருக்கார். அனைத்து புலன்களோட தோற்றமும் அவர்தான். மனதாக அவரே இருக்கேன்னு சொல்லியிருக்கார். அவரை பிரிக்க முடியாது. எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். சோ யார் அனுபவிப்பாளர் நம்ம நினைச்சுக்கிறோம், நம்ம அனுபவிக்கிறோம்னு நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவுடைய அவர் தான் ரிஷிகேஷர் அப்படின்னு பாக்குறோம். சோ 3 விதமான குணங்கள் பத்தி பாக்குறோம். சோ இதெல்லாம் இன்னையோட அத்தியாயத்துல இருக்கு, பார்க்கலாம். சாரி 8 கேள்வின்னு சொன்னோம் இல்லையா, 6 கேள்விகள். இன்னொரு இதுல அவர் 8 கேள்வி கேட்பார், அதை பார்ப்போம். சோ என்னென்ன கேள்விகள் கேட்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த பிரகிருதி, இந்த பிரபஞ்சம் அப்படின்னா என்னன்னு கேட்கிறார். இந்த பிரகிருதி இப்படி இருக்குன்னா இதை அனுபவிப்பர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கஷேத்திரம்னா என்ன? இந்த உடல் களம். கஷேத்திரஜன் அப்படின்றது இந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஆத்மா. அந்த ஆத்மாவுக்கும் அப்பாற்பட்டு பரமாத்மாவும் இந்த உடல்ல தான் இருக்கார். சோ அவரும் கஷேத்திரஜன் எனப்படுகின்றார். ஞானம் எது உண்மையான அறிவு? நான் ட்ரிபிள் டாக்டரேட் வாங்குறது உண்மையான அறிவு கிடையாது. 150 டிகிரி எல்லாம் ஒரு சிலர் வாங்கி வச்சிருக்காங்க. ஒரு தடவை ஒரு டிவி ஷோல நம்ம பாக்குறோம். அது உண்மையான ஞானம் எது? ஏன்னா அனைவருக்கும் மரணம்னு ஒண்ணு சம்பவிக்கும். அப்ப அந்த மரண தருவாயில நம்மளுடைய பயிற்சி, நம்மளுடைய எக்ஸாம் அப்பதான் இருக்கு. சோ என்னவா நம்ம நினைக்கிறோமோ அதுதான் அடுத்த பிறவியை நிர்ணயம் பண்ணுது. அப்போ அதை நான் என்னன்னு முடிவு பண்றது நம்ம கையில தான் இருக்கு. அதுக்கு உண்டான ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு அந்த பக்தி தொண்டுல ஈடுபடும். அதுதான் உண்மையான ஞானம். ஓகே, இந்த ஞானத்தை வைத்து நான் என்ன செய்ய போறேன், எதை அடைய போகின்றேன் அப்படிதான் நேயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவருடைய 6 விஷயங்கள் கஷேத்திரம்னா இந்த களம் அல்லது உடல். அந்த உடலை அறிபவர் கஷேத்திரஜன், ஆத்மா பரமாத்மா. அதை எப்படி தெரிஞ்சுக்கணும்? இந்த ஞானத்தின் மூலமாக. எது ஞானம்? இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது. ஆத்மாவுக்கும் அப்பாற்பட்டு பகவான் இருக்கார். அந்த ஞானத்தை கொண்டு நான் என்ன தெரிஞ்சுக்க விரும்புறேன்? பகவானுடைய அந்த பரதத்துவத்தை. சோ அது மட்டும் அல்லாமல் இந்த பிரபஞ்சம், இதையெல்லாம் அனுபவிப்பவர் யார்? பகவான் கிருஷ்ணர். சோ இதுதான் இந்த 6 விஷயங்கள் அர்ஜுனன் கேட்கிறார். ஓகே, சோ அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். களம் அப்படின்னாலே அந்த உடல். பிரகிருத்தினா பிரபஞ்சம், இயற்கை. அதை அனுபவிப்பவர் புருஷர். இந்த களம் கஷேத்திரம். அந்த களத்தை அறிந்தவன் ஆத்மா பரமாத்மா. அறிவு என்பது ஞானம். அறியப்பட வேண்டிய பொருள் நேயம் எனப்படுகின்றது. இதை பத்திலாம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவரு கேட்கிறார். சோ அவருடைய கேள்விக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றான்னு பார்ப்போம். சோ ஃபர்ஸ்ட் இந்த உடல் என்பது என்ன? உடல் வேற, ஆத்மா வேற, பரமாத்மா வேற. எல்லாம் டிஃப்ரெண்டான இதுல இருக்கு. இந்த உடலுக்குள்ளாரையே ஆத்மா இருக்கு. எப்படி இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரே ஒரு சூரியன் இருக்கும்போது எல்லாமே பிரகாசமா இருக்கு, சூரியன் மறையும் போது எதுவுமே இல்லாம இருக்கு. அது போல இந்த உடலுக்குள்ளார ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா உள்ளார இருக்கிறதுனாலதான் நான் சேத்தனமா இருக்கேன், நடமாடிட்டு இருக்கேன். அந்த ஆத்மா இந்த உடலை விட்டு போயிடுச்சுன்னா நான் ஜடமாயிடும் இல்லையா? சோ அந்த உடல் அந்த ஆத்மா, அதுக்குள்ளார பரமாத்மா இருக்கார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மனசாட்சியாக, சைத்திய குருவாக, இது சரி இது தவறுன்னு நமக்கு தோணும் ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது. அப்போ அந்த பகவானை நம்ம உணர முடியுது. பரமாத்மாவாக அவரு நமக்குள்ளார இருக்கின்றார். ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபு? மாதாஜி தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு தெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம். ஸ்லைடு மாறல மாதாஜி. அதுதான் என்னாச்சுன்னு தெரியல. அடிக்கடி இப்ப தெரியுதுங்களா? இப்ப இல்ல மாதாஜி. இப்ப ஸ்லைட் மாறுதுங்களா? இல்ல மாறல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாறல மாதாஜி. இப்ப பாருங்க பிரபு. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாறுது. இந்த உடலை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக நம்ம உபயோகிக்கிறது. அது எதுக்கு அப்படின்னாக்கா அந்த
எப்படி நிலத்தை உழுவதன் மூலமாக அதுல இருக்கக்கூடிய அந்த சக்திகளை எடுத்து ஒரு உயர்ந்த உணவு தானியங்களை நம்ம பயிற்றுவிக்க முடியுமோ, அது போல இந்த உடலை பகவானுடைய பக்தி தொண்டில் உபயோகப்படுத்தும் போது இது வந்து கலங்கங்கள்ல இருந்து விடுபட்டு நாம வந்து ஆன்மீகத்தில் முன்னேற முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, சோ இதை எப்படி ஒப்பிடுறாங்க அப்படின்னாக்கா, இந்த உடல், ஆத்மா, பரமாத்மா எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா, இந்த வீடு, அந்த வீட்டுக்கோட சொந்தக்காரர், அந்த வீட்டுல வாடகை. என்ன அழகா நம்ம வந்து இங்க பிரபுபாதர் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு நம்மளோட புரிதலுக்கு. இப்ப நீங்க சொல்லணும், உடல், ஆத்மா, பரமாத்மா யார் யார் இங்க இருக்காங்க? வாடகைக்கு குடியிருக்கவங்க யாரு? டெனட் யாரு இங்க? உடல், ஆத்மா, பரமாத்மா, அந்த 3 பேர்ல யாரு வந்து டெனன்ட்? வாடகை உடல் குடி- வாடகை. வாடகை குடியிருப்போம். வாடகைக்கு ஆத்மா குடியிருப்பாங்க. ஆத்மா. correct. ஆத்மா தான் டெனன்ட் மாதாஜி. ஆத்மா வந்து வாடகைக்கு இருக்கா? ஓகே, யார் வந்து சொந்தக்காரர்? சொந்தக்காரர் பகவான். பரமாத்மா. பரமாத்மா. ஓகே, இந்த சொந்தக்காரர் வீடு என்பது பரமாத்மா. வீடு என்பது உடல். உடம்பு உடம்பு நம்முடைய உடல். களம் அல்லது உடல். ஓகே, சோ இங்க வந்து அததான் நம்ம பார்க்கிறோம். பிரகிருதி, புருஷ, கஷேத்திரம், கஷேத்ரஜன். இங்க கஷேத்ரஜன் எப்படி இந்த உடல் வேறு ஆத்மா வேறு என்று புரிந்து கொள்கின்றார். அவனுக்கு அது மட்டும் இல்லாம அந்த ஆத்மா கூடவே, ஜீவாத்மா கூடவே பரமாத்மாவா இருக்காங்க. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஜீவாத்மாவுக்கு இந்த உடலை பத்தின விஷயமே தெரியாது. ஆனா பகவான் பரமாத்மாவாக எல்லா ஜீவராசிகள்லயும் இருக்கிறதுனால எல்லார பத்தின ஞானம் பகவானுக்கு இருக்கு. ஞானம் என்பது அறிவு. இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு, பகவான் எப்படி அறிது? நேயம் என்பது அறியப்பட வேண்டிய பொருள் யாரு? இங்க பரமாத்மா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து நம்ம புலன்களுடன் கூடிய இந்த உடல் தான் வந்து செயலுக்கான களம். இந்த ஐம்புலன்களை வந்து நம்ம கிருஷ்ண பக்தியில ஈடுபடுத்த வேண்டும். நம்ம வந்து பௌதீக இன்பத்திற்காக காம இச்சை இது பண்றதுக்காக இல்லாம இதை எப்படி நம்ம வந்து உயர்ந்ததா மாற்ற முடியும் அப்படின்னாக்கா, கிருஷ்ணருக்கு தேவையான பக்தி தொண்டை செய்யும் போது அதுல வந்து நாம உயர்ந்த ஒன்றாக மாற்ற முடியும். ஓகே, இப்ப நம்ம இங்க பாக்குறதுல என்ன உங்களுக்கு புரிதல் இருக்கு? இங்க ஒரு பிக்சர் இருக்கு இல்லையா? சோ இதுல வந்து என்ன புரிதல் இருக்கு? என்னென்னலாம் தெரியுது உங்களுக்கு? ஆத்மா, பரமாத்மா. ஆத்மா இருக்காங்க. ஓகே, இந்த உடல் ஒண்ணு இருக்கு, அதுல ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. ஓகே, வேற வேற என்னென்ன புரிதல் இருக்கு? குரு இருக்காரு. குரு எங்க இருக்காரு? குரு நீங்க இவரை சொல்றீங்களோ? இவரை சொல்றீங்களா? எனக்கு குரு மாதிரி தெரியல. ரெண்டாவது பிக்சர்ல இருக்காரு. அவர் யார் மாதாஜி? அவர்தான். இல்ல மாதாஜி, அவங்க லேமெண்ட் ஆகுறாங்க. அதாவது இங்க பாருங்க, ஜட செல்வத்துக்காக, அதாவது ரஜகுணத்துல செல்வத்துக்காக அவங்க அந்த இதுல இது இது அகைன் இந்த தமோகுணம். பணம் பணம் செல்வம். சோ இதுல வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, பகவான் என்ன சொல்றார்? எல்லா உடல்களையும் அறிபவனாக நான் இருக்கின்றேன். ஒரு ஒரு சாக்கடைக்குள்ள இருக்கக்கூடிய மண்புழு உள்ளாரையும் வந்து பகவான் இருக்கார். அவ்வளவு கருணையோட இந்த ஜீவாத்மா விட்டுடக்கூடாது. ஏன்னா 84 லட்சம் உயிர்வாழிகளாக ஒரு ஜீவாத்மா வருதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? சோ அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். உடல் வேறு, ஆத்மா வேறு, பரமாத்மாவும் இருக்கார் அப்படின்னு புரிந்து கொள்வதே வந்து ஞானம். கிருஷ்ணரும் கஷேத்ரஜன், அவரும் வந்து இந்த களத்தை அறிந்தவர், ஜீவாத்மாவையும் அறிந்தவர். அதனால அவர் வந்து உன்னதமான கஷேத்ரஜன், பரமாத்மா. கஷேத்ரஜன் அப்படின்னாக்கா களத்தை, கஷேத்திரம் என்பது களம், கஷேத்ரஜன் அப்படின்னாக்கா களத்தை அறிந்தவர். சோ இங்க பகவானும் வந்து களத்தை அறிந்தவர், உன்னதமான களத்தை அறிந்தவர். பக்குவமான ஞானம் என்பது உடலையும் அதனை அறிபவரையும் புரிந்து கொள்வதாகும். ஆத்மா, பரமாத்மா, அந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிறது. 2வது அத்தியாயம் நம்ம ஃபுல்லா பார்த்தோம், சாங்கிய யோகம் இல்லையா? சோ ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன வித்தியாசங்கள்? பரமாத்மாவுடைய குணங்கள் என்னன்னு சொல்லுங்க, ஆத்மாவோட குணங்கள் என்னன்னு சொல்லுங்க. இது நாள் வரைக்கும் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். பரமாத்மா விபு, எங்கும் நிறைந்திருப்பவர். எஸ் பிரபு, பகவான் எங்கும் நிறைஞ்சிருக்கார். அவர் விபு ஆத்மா, அக்கண்டமானவர். வேற என்னென்ன இருக்கு பகவானுக்கு? பகவான் வந்து எல்லாத்துலயும் இருந்தாலும் அவர் எதுலயுமே இல்லாத தனித்து நிற்பவர். ஹரிபோல். ஓகே, ஆத்மா அவர் அப்படி சுதந்திரமானவர். ஆத்மா ராமா மாதாஜி, ஆத்மாவானவன் தன்னை மட்டுமே உணர்வான், பரமாத்மா எல்லா ஆத்மாக்களையும் உணர்வார். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற
ஓகே. சோ எல்லா உடல்களையும் அறிந்தவர் பரமாத்மா, சொந்த உடலை மற்றும் அறிந்தவன் ஆத்மா, உன்னத உரிமையாளர், அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். ஆனா இவர் வந்து இங்க ஆத்மா வந்து இரண்டாந்தர உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர். ஏன்னா நம்ம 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 ஃபேமிலியோ இல்ல எதுலயோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த செயல்களை வந்து நம்ம நடத்துறோம். அதுக்காக தான் பகவான் இடத்துல பொறாமை கொண்டு இந்த பௌதீகமான மாயை உலகம் படைக்கப்பட்டு நானும் அனுபவிக்கிறேன் அப்படின்ற இந்த உணர்வுக்காக தான் இது படைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம எல்லாம் இரண்டாந்தர உடைமையாளன் அல்லது கட்டுப்பாட்டாளன். ஆனா ஆத்மாவுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. வீழ்ச்சி அடையக்கூடியவன், கீழ்ப்பட்டவன். நம்ம சுதந்திரமானவர்கள் நம்ம சொல்ல முடியாது. பகவான் மட்டும்தான் ஸ்வராட். நம்ம எப்பவுமே கட்டுப்பட்டவர்கள் தான். பகவான் வீழ்ச்சி அடையாதவர். அவர் ஆத்மராமர். எதுக்கும் அடிபணின்ற அவசியமே இல்லை. சுதந்திரமானவர். ஆத்மாவை விட உயர்ந்தவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அச்சிந்த பேத அபேத தத்துவம். சோ ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றற்ற இரண்டாக கலந்திருந்தாலும் ரெண்டும் வேற வேறு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். செயல்களோட இந்த களம் வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப வந்து களம் என்ன அப்படின்றத பார்த்தாச்சு. சோ அத பத்தின விஷயங்கள். உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கு, உடலோட குணங்கள், யாத்ருட்ச, இந்த உடலுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றது, யத் விகாரி, எப்போது உண்டாக்கப்படுகின்றது, அதோட மூலம் என்ன, இந்த உடலை அறிபவனின் அடையாளங்கள். யார் இந்த உடலை அறிபவன்? அந்த ஆத்மா. அவன் எப்படி இருப்பான்? யத், உடலை அறிபவனின் செல்வாக்கு, அவங்களுடைய தன்மை என்ன, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன. யத் பிரபாவஷ்ச, என்னென்னலாம் பார்க்கலாம். பரமபுருஷ பகவான் எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கின்றார். சோ முதல்ல அவர் என்ன சொல்றார்? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பகவத்கீதையை பொறுமையாக, கவனமாக, நேர்மையாக படித்தல் வேண்டும். அப்ப நமக்கு அனைத்து பொக்கிஷமும் அதுல இருக்கு. அதுல இருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத சொல்றார். இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு, அதை பத்தி நிறைய விஷயங்கள்ல நிறைய சூத்திரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு செயல் செய்யும் போது அந்த செயலோட பலனாக இந்த உடல் கிடைக்குது. நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப வந்து நான் வெறும் சாப்பாடுற விஷயத்த மட்டுமே நினைச்சிட்டே இருந்தேன் அப்படின்னா அதே ஞாபகத்திலே இருக்கு. மரணிக்கும் தருவாயிலும் அதே ஞாபகத்துல இருக்கும்போது அடுத்த பிறவி எனக்கு ஒரு பன்றியாகவோ அல்லது நாயாகவோ பிறக்க வேண்டி வரும். ஒரு காமத்தின் இதுலயே நான் என்னுடைய நினைவுகள் எப்பவுமே இருக்கு அப்படின்னா அதனால எனக்கு வந்து அதுக்கு ஏற்றாற் போல ஒரு உடல்வாக அடுத்த பிறப்புல கிடைக்கும். அதனால நம்மளுடைய செயல்கள், இந்த ஜீவாத்மா செய்யக்கூடிய செயல்கள் மரணிக்கும் தருவாயில் நினைவலைகளாக இருந்து என்னுடைய அடுத்த பிறவிக்கு உண்டான உடலை, அந்த களத்தை தீர்மானிக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்ப்போம். சோ நிறைய வேதங்கள்லயும் வேதாந்த சூத்திரத்திலையும் இது சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னது? காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை வந்து மிகவும், நான் செய்யக்கூடிய செயலால எனக்கு வந்து விளைவு கிடைக்குது, அதன் விளைவால எனக்கு ஒரு உடல் கிடைக்கின்றது. சோ ஜீவாத்மா அந்த உடலை பத்தி நம்ம பார்த்தாச்சு. கிருஷ்ணர் குரு என்ற முறையில் சாதுக்கள் மற்றும் சாஸ்திரங்களிலிருந்து ஆதாரங்களை காட்டுகின்றார். குரு சாது சங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ குரு, சாதுக்கள், சாஸ்திரங்கள்ல இருந்து நம்ம பிரமாணம் எடுக்கணும். பிரமாணம்னா எப்படி நான் சொல்றேன், அத பிரகாரம் இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த களம் வேற என்னென்னலாம் பிரமாணம், எவிடன்ஸ் தானே, எவிடன்ஸ். சோ இந்த உடல் வேறு ஆத்மா வேறுன்ற எவிடன்ஸ் நிறைய சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம பாக்குறோம் இந்த உடல் எதாலெல்லாம் ஆக்கப்பட்டிருக்கு, ஏன் எனக்கு இந்த உடல் கிடைச்சிருக்குன்றத பார்த்தாச்சு. எதாலெல்லாம் இந்த உடல் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 24 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஸ்ரீமத் பாகவதத்துல நீங்க படிக்கும்போது பாத்தீங்கன்னா ஜீவாத்மா பரமாத்மாவோட சேர்ந்து 26 மூலக்கூறுகள் அப்படின்னு பாக்குறோம். இங்க நம்ம என்ன பாக்குறோம்? எக்ஸ்க்ளூடிங் ஜீவாத்மா பரமாத்மா, இந்த களம், இந்த உடல் ஆகப்பட்டது 24 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்கு. என்னென்ன அந்த 24 மூலக்கூறுகள்? பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த உடலுக்குள்ளாரையே இருக்கு. தசை, நிலம், நீர், நம்மளுடைய அந்த கப, பித்த, பிளட், இதெல்லாமே வந்து நீர். நெருப்பு, வயிற்றுக்குள்ளார ஒரு அக்னி, அது நம்ம வரப்போற இதுல படிப்போம். இருக்கக்கூடிய நம்ம பாருங்க, டெட் பாடிக்கு வந்து சில்லுன்னு ஆயிடும், அதுல வந்து நெருப்புன்றதே இல்லை. நம்ம உடம்புக்குள்ள அந்த நெருப்பு இருக்கிறதுனாலதான் நம்ம நடமாடிட்டு இருக்கோம். காற்று, நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இது இருக்கு. நம்ம லங்ஸ் மூலமாக சுவாசிக்கிறது, காற்று உள்ள இருக்கு.
வெற்றிடம் இருக்கு இல்லையா, ப்ளூரல் கேவிட்டி, பெரிட்டோனியல் கேவிட்டி எல்லாம் நம்ம சொல்றோம். ஆஹ் சோ இதெல்லாமே இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமா இல்ல, கர்மேந்திரியங்கள். கர்மேந்திரியம்னா என்ன? செயல்களை செய்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஆஹ் உதவி செய்யக்கூடிய ஆஹ் இந்திரியங்கள்னா என்ன சொல்றது? இந்திரியங்கள். இந்திரியங்கள்னா என்ன தமிழ்ல? முழுமையான தமிழ் ஆஹ் புலன்கள்னு நினைச்சுக்கலாமா? புலன்கள் உறுப்புகள். புலன்கள் தான் மாதாஜி. உறுப்புகள். புலன்கள். உறுப்புகள் சொல்லாம கர்மத்தை செய்வதற்கு உண்டான அந்த உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாடணும் அப்படின்னா அதுக்கு வந்து குரல். நடக்கிறோம், கர்மம் இல்லையா, அது நடக்கிறோம், அப்ப கால் வேணும். எந்தாவது ஒரு வேலையை செய்யணும், நம்ம சும்மா அமைதியா இருக்க முடியுமா? முடியவே முடியாது. இப்போ கை. அடுத்து அது மட்டுமல்லாமல் இந்த ஆசனவாய் பால் உறுப்பு, இதன் மூலமாக அந்த உடல்ல இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் நடக்கின்றது. கர்மே ரொம்ப முக்கியமா இது கவனிக்கணும். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய அத்தியாயத்துல இதை நம்ம கோரிலேட் பண்ணுவோம். எப்படி பக்தி மார்க்கத்துல ஒருவன் சத்துவகுணத்தில் இருக்கும்போது இந்த கர்மேந்திரியங்களை எப்படி பயன்படுத்தி பகவானை அடையறாங்கன்ற ஞானத்தை நம்ம தெரிஞ்சு போறோம் வரப்போற அத்தியாயங்கள்ல. சோ கர்மேந்திரியங்கள் என்ன? செயல்களை செய்வதற்கு உதவக்கூடிய உறுப்புகள். வாய் பாடுறது பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை. சோ குரல், கால்கள் நடந்து போறது, கைகள் செயல்களை செய்யறோம் பகவானுக்காக, ஆசனவாய் அண்டு பால் உறுப்பு. சோ இதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள் 5. ஞானேந்திரியங்கள். எந்த விஷயத்தின் மூலமாக எனக்கு ஒரு ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள முடியும்? நான் பாக்குறேன், பாக்குறது மூலமாக நான் என்ன பண்ண முடியுது? வாசிக்க முடியுது. அர்ச்ச விக்கிரகத்தை பாக்குறேன், அப்போ ஒரு புரிதல் கிடைக்குது இல்லையா? ஏதாவது ஒரு போஸ்டர் பாக்குறேன், அதை ரீட் பண்றோம், அப்ப நமக்கு வந்து ஒரு புரிதல் இருக்கு. சோ அது கண்கள் வந்து ஞானேந்திரியம். காது பகவானை பத்தி கேக்குறது, நாம ரூப குண லீலைகளை. காது. மூக்கு அவருக்கு பிரசாதமாக வைக்கப்பட்டதை வந்து நுகர்வதன் மூலமாக. நாக்கு பிரசாதத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும் நாம ஜபத்தின் மூலமாக. தோல் தொடு உணர்வு. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 5 விதமான ஞானேந்திரியங்கள். இந்த தோல் அதுக்கு வந்து எப்படி நம்ம ஞானேந்திரியமா ஒப்பிட்டு இது பண்ணலாம்? யாராவது ட்ரை பண்றீங்களா? இப்ப கண்ணு ஓகே, நம்ம பாக்குறோம். காது ஓகே, மூக்கு, நாக்கு. இந்த தோல் எப்படி வந்து ஞானேந்திரியமாக உதவுது? தொடர உணர்வுனால மாதாஜி. தொடுற உணர்வு அத எப்படி இந்த ஞானேந்திரியத்தோட எப்படி நம்ம வந்து ஒப்பிட்டு பாக்குறது பகவானுடைய பக்தி துண்டுல? நம்ம இந்த ரத யாத்திரை அந்த மாதிரிலாம் போகும்போது ஏதாவது அந்த சேவை செய்யும் போது அது மூலியமா சேவை பாதத்தை செய்யும்போது தொட்டு வணங்குறது. காலு, கை, தோல் எப்படி எடுத்துக்கிறது பிரபு? திங்க் பண்ணுங்க. புலன்பொருட்கள். இது இல்லாம புலன்பொருட்கள் என்ன அப்படின்னா, இந்த புலன்கள் 5 பார்த்தோம் இல்லையா? கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல். இதன் மூலமாக நாம உணரக்கூடிய விஷயங்கள் இல்லையா? சோ அந்த கண்ணு மூலமா அந்த உருவத்தை பாக்குறது, காது மூலமா சப்தம் கேட்கிறோம், மூக்கு மூலமாக நம்ம என்ன பண்றோம்? வாசனை உணர்கின்றோம். அது நாக்கு மூலமாக சுவை தெரிகின்றது, தோல் மூலமாக தொடு உணர்வு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புலன் பொருட்கள். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் இப்ப? ஆன்சருக்கு வரேன் நான். இப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? இப்ப இந்த களம், இந்த உடல் கஷேத்திரம் இருக்கு இல்லையா? கஷேத்திரம் எதால ஆக்கப்பட்டிருக்குன்றத பாக்குறோம். 5 விஷயங்கள் பஞ்சபூதங்கள், அதை நம்ம பார்த்துட்டோம். அதாவது கன்வின்ஸ்ட் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று. இந்த உடம்புக்குள்ள இருக்கு தசை, பிளட். சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் அந்த மூச்சு வாங்குறது, வெளியில விடுறது. எங்க பார்த்தாலும் வெற்றிடம் இருக்கு, ப்ளூரல். அந்த வெற்றிடமும் நமக்கு தேவை. அதுவும் ஃபில் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லங்ஸுக்கு அந்த சுருங்கி விரியறதுக்கு உண்டான அந்த ஸ்பேஸ் வேணும். அது போல ஹார்ட்டுக்கும் அந்த பெரிகார்டியல் கேவிட்டி வேணும். அது இல்ல அப்படின்னா என்ன ஆகுறது? அந்த ஸ்பேஸ் இல்ல அப்படின்னாக்கா, இது வீங்கிருச்சு அப்படின்னாக்கா, அப்ப பேஷண்ட் கேனாட், அதாவது அவங்களால வந்து பிரீத் பண்ண முடியாது, டெத்துக்கு சான்சஸ் இருக்கு. சோ அந்த வெற்றிடமும் நமக்கு தேவைன்னு பாக்குறோம். கர்மேந்திரியங்கள் நம்ம எந்த ஒரு கர்மங்கள் செயல்களை செய்யறதுக்கு உதவக்கூடிய அந்த உறுப்புகள். அதுதான் நம்ம பேசினாதான் நம்மளுடைய விஷயத்த மத்தவங்களுக்கு சொல்ல முடியும். அது மாதிரி கால்கள் நடக்கிறது, கை செயல்கள் செய்யறது, ஆசனவாய் உடல்ல இருக்கிற அந்த அழுக்குகள் வெளில போகணும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. யூரின் பாஸ் பண்ண முடியலன்னா என்ன ஆகுது? என்ன ஆகும்? பேஷண்ட் அது குரோனிக் கிட்னி ஃபெயிலியர், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அதே மாதிரி நம்ம வந்து கான்ஸ்டிபேஷன் ஆயிடுச்சு, மலம் வெளியில போகல அப்படின்னா என்ன ஆகுறது இல்லையா? அது போல பாலுறுப்பை தேவையற்ற நேரங்கள்லயோ இல்ல அதிகமாக உபயோகப்படுத்தினா அதுவும் ஒரு நோய் இல்லையா?
சோ அதெல்லாம் சரியான இதுல வந்து நடக்கணும். அடுத்து ஞானேந்திரியங்கள் ஞானத்தை விருத்தி செய்யறதுக்கு இதெல்லாம் உதவுது அப்படின்னு பார்த்தோம். தோல் இங்க பாக்குறோம், அது இந்த இது எல்லாத்தையுமே கவர் பண்றது தோல் தானே. தோல் இல்லைன்னா என்ன ஆகுது, நம்ம வந்து இது ஃபுல்லா ஒருங்கிணைச்சு இருக்காது இல்லையா. சோ அங்க வந்து அந்த தோலின் மூலமாக நாம் என்ன புலனை உணர்கின்றோம் அப்படின்னாக்கா தொடு உணர்வு. இதை தவிர்த்து மனம், புத்தி, பொய், அகம். நமக்கு 2 விதமான உடல், ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல் என்பது கண்களால பார்க்கக்கூடியது, சூக்ஷ்ம உடல் கண்ணுக்கு தெரியாம இருக்கு. அப்ப அந்த கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய சூக்ஷ்ம உடல் ஆத்மாவை கவர் பண்ணிருக்கு. அந்த 3 லேயர் என்ன அப்படின்னா மனம், புத்தி, பொய், அகங்காரம். என்னது அகங்காரம் தான் வந்து கரெக்டானது. நான் வந்து பகவானுடைய சேவகன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் உண்மையான அகங்காரம். ஆனா நம்ம இங்க என்ன நினைச்சுக்கிறோம், நான் தான் உரிமையாளன், நான் பெரிய ஆளு, அந்த கர்வம் அகங்காரம். அத வந்து பொய் அகங்காரம் அப்படின்னு சொல்றோம். ஓகே. சோ இதை தவிர்த்து இந்த பிரதானம், இந்த இயற்கையின் மூலமாக, சோ இதெல்லாம் சேர்ந்து பகவானுடைய ஐ மீன் இந்த உடலோட 24 மூலக்கூறுகள். சரிங்களா. சோ பிரதானம்னா என்ன அப்படின்னா இயற்கையின் 3 குணங்களின் தோற்றமற்ற நிலை. அதாவது நம்ம பாக்குறோம், நம்ம எப்பவும் ஒரே குணத்துல இருக்கோமா, திடீர்னு சத்து குணத்துல போறோம், திடீர்னு ரஜகுணம் வருது, தமோ குணம் வருது. அதை நம்ம எப்பவும் நம்ம எக்ஸிபிட் பண்ணாம இருக்கும். ஓகே. நாளைக்கு இந்த பிரதானம்னா என்னன்றத படிச்சுட்டு வரீங்க எல்லாருமே, பிரதானம்னா என்ன அப்படின்றது. ஓகே. சோ இந்த உடலோட மாற்றம் எப்படி இருக்கு நம்ம பாக்குறோம் இல்லையா. எப்படி பகவானுக்கு நரசிம்மர் வந்து ஒரு அவதாரம், அதுக்கப்புறம் வராகர் ஒரு அவதாரம் சுத்தமா, அது போல நம்மளும் வந்து இந்த உடல்ல நம்மளும் ஒரு அவதாரம் எடுக்கிறோம் இல்லையா. இன்கார்னேஷன் ஆஃப் த பாடி. குழந்தையா இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், வளர வளர ஒரு இது, அப்ப அதுவும் ஒரு இன்கார்னேஷன் தானே. சோ அந்த உடல்ல என்னென்ன மாற்றம் இருக்கு அப்படின்னா, நம்ம இப்ப வெறும் களத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அது என்ன பண்ணுது, பிறக்குது, கொஞ்ச நாள் வளருது, கொஞ்ச நாள் இந்த உலகத்துல இருக்கு, சில காலம் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த உடல்ல இருந்து சில உபப்பொருட்களை உற்பத்தி பண்ணுது. மேபி அது ஒரு வம்சமாக இருக்கலாம், இல்ல மற்ற விஷயங்கள். இந்த இப்ப நம்ம பார்த்தோம் கர்மேந்திரியம், ஞானேந்திரியம் பண்ணக்கூடிய செயல்கள் கொஞ்ச நாள் ஆக ஆக அது என்ன ஆகுது, அழிய தொடங்குகின்றது இல்லையா. அதான் சுருங்கி அந்த கொஞ்சம் கொஞ்சமா செல் எல்லாம் அழிந்து அது என்ன ஆயிடுது, ஒரு டைம்ல கம்ப்ளீட்டா மறைஞ்சு போயிடுது. சோ 6 விஷயங்களை பண்ணுது, பறக்குது, வளருது, இந்த லோகத்துல கொஞ்ச நாள் இருக்குது, அதுக்குன்னு ஒரு அந்த உடலுக்கு தேவையான சில பொருட்களை உற்பத்தி பண்ணுது. அது மேபி மலமாகவோ அல்ல சிறுநீராகவோ அல்லது வேறு விதமாகவோ பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வேறு விதமான அந்த பாலுறுப்பு விஷயங்கள்ல இருந்து வர்றதாகவோ உற்பத்தி பொருட்களை உபப்பொருட்களை உற்பத்தி பண்ணது. கொஞ்சம் கொஞ்சமா அழிய தொடங்குது, ஒரு காலகட்டத்தில் அது மறைந்தே போகின்றது. அப்ப இந்த உடல் நிலையற்ற ஒன்று, இந்த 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 களமாகப்பட்டது ஒரு நிலையற்ற ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எல்லா உடலிலும் ஏதேனும் ஒரு குறை இருக்கின்றது. எப்ப நம்ம பிறப்புன்னு ஒண்ணு வந்துட்டோமோ மரணத்தை நோக்கிதான் போயிட்டு இருக்கோம். சோ இந்த உடல் வந்து மரணத்துல இருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னாக்க கண்டிப்பா முடியாது. நம்ம பாக்குறோம் ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, இந்த பிறப்பு, இறப்பு, மூப்பு நோய், அதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. யாராவது சொல்ல முடியுமா, நான் எனக்கு வந்து நோயே வந்ததில்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. சோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம மரணத்தை நோக்கிதான் போயிட்டு இருக்கோம். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து பக்தர்களுடைய சங்கத்தை எடுத்து பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும். சோ எப்படி இந்த ஞானத்தை பெறுவது, இப்ப நம்ம பார்த்துட்டோம், உடலை பத்தி பார்த்துட்டோம், அந்த களம் பார்த்தாச்சு. ஞானம், அந்த ஞானத்தை எப்படி பெறுவது அப்படின்னா சரியான மூலத்திடமிருந்து நாம இந்த ஞானத்தை பெற வேண்டும். இன்னைக்கு என் கிளாஸ்ல கூட ஒரு பிரபு சொன்னார், எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னா அது 10 மணி நேரம் லேட்டுன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ட்ரெயின்லயே உட்காந்துட்டாராம். அப்ப நிறைய பேர் இங்க அங்கேயும் ஓடிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் எப்படியா இருந்தாலும் 10 மணி நேரம் லேட் ஆனாலும் இந்த ட்ரெயின் அந்த இடத்துக்கு தான் போக போகுதுன்றது தெரியும். மத்தவங்களுக்கு அது கூட தெரியாம உழந்துட்டு இருக்காங்க. சோ ஞானத்தை எப்படி பெற வேண்டும், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையிலிருந்து வந்த ஒரு ஆச்சாரியரை அணுகி அவர்களுக்கு பக்தி தொண்டு செய்து பணிவோடு அவங்க கிட்ட இருந்து அந்த ஞானத்தை பெற வேண்டும். எப்படி நம்மளுடைய புரோபாதர் 2 முறைதான் பார்த்திருப்பார் தன்னுடைய ஆச்சாரியரை, ஆசானை, குருவர். 40 வருடங்கள் கழித்தும் அவர் தனக்கு இட்ட கட்டளை சிறமேற்கொண்டு அவர் பண்ணினார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்போ எவ்வளவு ஒரு வீரியமான வார்த்தை குரு சீடருக்கு இருக்கக்கூடிய அந்த இது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஓகே. இப்ப இந்த ஞானத்தை எப்படி பெறுதுன்றதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மிக முக்கியமான தகுதி அனன்ய யோகேன,
இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி, அனன்ய பக்தி நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி. யோகேன அப்படின்னாக்கா, யோகம்னாலே என்னது? எந்த ஒரு செயல் பகவானையும் பக்தனையும் இணைக்குதோ அந்த செயல். யார் ஒருவர் இடைவிடாம நித்தியமாக நிலையாக எதையும் எதிர்பார்க்காம அனன்யமாக கலப்படமற்ற செயல்கள்ல பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். ஆச்சாரிய உபாசனம், ஆச்சாரியர் ஆன்மீக குருவை, உபாசனம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட இருந்து. இதை தவிர்த்து மற்ற தகுதிகள்லாம் என்ன? அமானித்துவம், பணிவு, ஹியூமிலிட்டி, அஹிம்சா, ஜீவகாருண்யம். அதுக்குதான் புரோபாதர் நமக்கு 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் கொடுத்திருக்கார். ஆத்ம வினிகிரக, சுய கட்டுப்பாடு, தகாத பாலுறவை தவிர்த்தல், அதுக்கப்புறம் புலால் உண்பதை தவிர்த்தல். இதுக்கெல்லாம் சுய கட்டுப்பாடு வேணும் இல்லையா? நம்ம வீட்லயே யாராவது ஒருத்தவங்க நான்வெஜ் சாப்பிடுறாங்க, அப்ப நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டுருந்தோம் அப்படின்னா அதை விடுறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஒன்ஸ் நீங்க பழகிட்டீங்க, மனசு ஒரு குழந்தை மாதிரி. இன்னைக்கு காலையில ஒரு கிளாஸ் நான் பார்க்கும்போது சொன்னேன், மனசு குழந்தைன்னு சொன்ன ஃபர்ஸ்ட் கிளாஸ் இதான் நான் அட்டென்ட் பண்ணேன். சோ அதுக்கு நம்ம ஒரு 10 தடவை இது தப்பு, இதை இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது புரிஞ்சுக்கும். சோ அந்த ஆத்ம வினிகிரக, சுய கட்டுப்பாடு, அரத்திஜன சம்சக்தி, பொதுமக்களிடம் பற்றில்லாது இருத்தல். சோ இதெல்லாம் இந்த ஞானத்தை பெறுவதற்கான தகுதிகள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நமக்கு உண்டான அந்த இலக்கை நம்ம வழிவகுத்து அதுல நாம ஸ்ரத்தையா பயிற்சி பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே ஓகே, இதுல ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதா? இல்லைன்னா யாரு கையில புத்தகம் வச்சிருக்கீங்களோ அவங்க அந்த மொழிபெயர்ப்ப வாசிங்க, இல்லைன்னா அந்த ஸ்கிரீன் தெரிஞ்சதுன்னா வாசிங்க. இப்ப பகவான் நமக்கு ஞானம்னா என்ன, அது இதுல இருக்கிறதுதான் ஞானம், இது இல்லாதெல்லாம் எல்லாமே அறியாமைன்னு சொல்ல போற. பிரபு 9:55 வந்தா கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுங்க பிரபு. சொல்லுங்க, வாசிங்க பார்க்கலாம். யார் வாசிக்கிறீங்க? அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட மாதாஜி வைத்தியநாதன் பிரபு படிக்கட்டுங்களா? தேங்க்யூ மாதாஜி. வாசிங்க பிரபு. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். முதல்ல இருந்து வாசிங்கோ, முதல்ல இருந்து வாசிங்க. கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி, பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ எது உண்மையான ஞானம்? இங்க நான் யாரு, நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன், என்னுடைய வாழ்க்கையோட இலக்கு என்னவாக இருக்கும். இப்ப நம்ம வாசிச்சோம் இல்லையா, இதுல ஏதாவது உங்களுக்கு புரியாம இருக்கு, இல்ல ஒரு முரண்பாடாக இருக்குன்னா நீங்க சொல்லலாம். அடக்கம், பணிவு ரொம்ப முக்கியமான ஒன்று. பணிவு இருந்தாதான் மற்ற விஷயங்களை நம்ம அங்க கத்துக்க முடியும். அது போல அகங்காரம் இல்லாம இருக்கிறது, கர்வம் இல்லாம இருக்கிறது, சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங் அப்படின்னு சொல்லியிருக்கா பிரபுபாதர். நிறைய நம்மளுடைய இஸ்கான்ல இருக்கக்கூடிய குருஸ், அப்புறம் நிறைய டெம்பிள் பிரசிடென்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி ஐஐடில முடிச்சவங்க. நம்ம கௌரங்கதாஸ் பிரபு பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இஸ் கிரேஸ் கௌரங்கதாஸ் பிரபு. நம்ம டெம்பிள் பிரசிடென்ட் இஸ் கிரேஸ் நாமநேஸ்வர் தாஸ் பிரபுஜி. எல்லாமே ஐஐடில ஐஐடியன் தான். அவங்க எல்லாம் ஐஐடி முடிச்சு அவ்வளவு உயர்ந்த இது. ஆனா அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு பக்தி தொண்டுல வந்துட்டாங்க. அப்ப எது உயர்ந்த ஞானம் என்பதை அவங்க புரிஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பொறுமையாக இருக்கிறது, சிம்பிளா இருக்கிறது, எளிமையா இருக்கிறது. நம்ம என்ன பண்ணுவோம், சின்னதா நம்ம மேபி ரிட்டையர் ஆனவங்க இல்ல வீட்டுல இருக்கவங்களுக்கு அவ்வளவா தெரியாது. மத்தபடி வேலையில மேக்சிமம் இருக்கவங்க இதுல கிரகஸ்தர்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ வேலையில போகும்போது இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி விஷயத்த என்ன பண்ணணும், நம்ம கடந்து வந்துடணும். ஏன்னா அவங்க பக்தர்கள் இல்ல, நம்ம பக்தர்கள். நமக்கு தெரியும் இதெல்லாம் என்னது, ஒரு இல்லாத ஒன்று, ஒரு மாயை அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதை பெருசா எடுத்துக்கூடாது. நம்ம பயிற்சி பண்றோம், அதனால அந்த விஷயங்களை அவாய்ட் பண்றது பெஸ்ட்.
அவங்க எப்படி இருப்பாங்க, சின்ன விஷயம் பண்ணா கூட அது பெருசா அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு பொறாமையோட இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாம நம்ம இருக்கு. பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட குருவை அணுகுதல், தூய்மையாக இருக்குது. தூய்மைன்னு எங்கெல்லாம் வருதோ அங்க நம்ம வந்து 2 விஷயத்த பார்க்கணும். அகத்தூய்மை, புற தூய்மை. உள்ள என் மனசுல என்ன இருக்கோ அதுதான் வந்து முகத்துல தெரியும். அதனால அகத்தூய்மை, இந்த காமம், குரோதம், லோபம் அதுல இருந்தெல்லாம் விடுபட்டு இருக்கணும். தளராமை, ஒரு தடவை நம்ம வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை வச்சுட்டோம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம விழுந்து விடாமல் மீண்டும் மீண்டும் பிறழாமல் அதை அடையறதுக்கு முயற்சி பண்றது. எப்படி சுய கட்டுப்பாடு இருந்தாதான் அதை முயற்சி பண்றது. புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல். அப்ப அந்த புலன்கள் எங்க போதோ அங்கெல்லாம் மனசு போய் நம்ம அதுல விழுந்தோம்னா நம்மளோட அந்த செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம் இல்லையா, அந்த சுழற்சியில போய் நம்ம மாட்டிக்குவோம். அதனால அந்த புலனுகர்ச்சி பொருட்களை வந்து நாம துறக்க வேண்டும். தேவையற்ற அந்த அகங்காரம் இல்லாம இருக்குது. ஏன்னா அது பொய் அகங்காரம் தெரியுது. அப்போ நான் தான் அனுபவிப்பாளன் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாம இருக்கிறது, அதெல்லாம் ஞானம். இந்த பிறந்தவங்க எல்லாருமே ஒரு நாள் அழியதான் போறாங்க. அது போல நமக்கு இந்த நோயின்றது வரும். இந்த முக்குணத்தோட தாக்குதலுக்கு நம்ம ஆட்பட்டிருக்கோம் அப்படின்ற அந்த ஞானம் வரும்போது பிறப்பு, இறப்பு, முதுமை நோய், நிறைய பேரு தன்னுடைய நெருங்கினவங்க இறந்ததுனால மனநோயாளிகளாலாம் ஆயிருக்காங்க. சோ இந்த ஞானம் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நிறைய இந்த ஹோமிசிடல், சூசைடல் திங்ஸ் அதெல்லாம் குறையும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இது எல்லாமே வந்து பகவான் நமக்காக கொடுத்திருக்க ஒரு ஒரு தற்காலிகமான விவஸ்தைகள். அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அதுலயே வந்து பற்றோடு இருந்தனாக்கா கஷ்டம். நான் எப்படி அனுபவிக்கணும், நானும் ஒரு ஒரு தலைவனாட்ட இருக்கணும்னு நினைச்சதுனால ஒரு குடும்பத்துக்கு தலைவியா வந்திருந்தோம். அதுக்காக அதுலயே நம்ம பற்றோட இருந்தோம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் இந்த இந்த பிறப்புல நம்ம வந்து மூழ்கி கொண்டிருக்கோம். சோ அதனால அதுல இருந்து இந்த பொய் அகங்காரம் வேண்டாம். அது போல இந்த மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்துல இருந்து விடுபட்டு இருக்கணும். அந்த மமக்காரம், அகங்காரத்துல இருந்து விருப்பு வெறுப்புகள்ல ஒரே மாதிரி இருக்கிறது. பகவான் மேல நித்தியமாக எப்பவுமே கலங்கமற்ற எதையும் எதிர்பார்க்காத ஒரு பக்தி இருக்கணும். நம்ம எப்படி பக்தி பண்றதுன்றது நவவித பக்தி பார்த்தோம். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல் அப்படின்னாக்கா அந்த சத்தியோகத்துல அது சாத்தியமாக இருந்தது. கலியுகத்துல வந்து அப்படி இல்லை. சோ நம்ம வந்து அந்த அபக்தர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த சங்கத்தை நம்ம விடுவித்துக் கொள்ளலாம். பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும், அபக்தர்களோட சங்கத்தை விடுவித்துக் கொள்றது. பொதுமக்களிடம் விலகி இருத்தல்னா இந்த பௌதீகமான விஷயங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட பேசணும்னா அப்ப அவங்களுக்கு உண்டான அதே அதே மாதிரியான பாவம் தான் நமக்கு இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாம ஆத்ம ஞானத்தை, ஆத்மா சாங்கிய தத்துவத்தை புரிந்து கொள்வது, பரிபூரணமான உண்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது, அதை இன்னும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறது, தத்துவமான ஆய்வு, பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவமான ஆய்வு, இதெல்லாம் தான் ஞானம். அதனாலதான் நமக்கு பாத்தீங்கன்னா இப்ப பக்தி சாஸ்திரின்னு நம்ம எதுக்கு நம்ம வைக்கிறோம்? சோ அப்ப இந்த மாதிரி பகவத்கீதை புக்கெல்லாம் நம்ம படிக்கிறோம். அது இல்லாம பிரபுபாதர் புக்கெல்லாம் படிக்கிறோம். சோ படிக்கும்போது நமக்கு அந்த ஞானம் விருத்தி அடைகின்றது. அப்ப ஞானம் விருத்தி அடையும் போது நம்ம பிராக்டிகலா அப்ளிகபிள் பண்றோம். அப்போ நம்மளுடைய பிஹேவியர்ல மாடிஃபிகேஷன் வருது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப சமுதாயம் வந்து உய்வு பெறுமா பெறாதா? சோ அதனால இதுதான் வந்து உண்மையான ஞானம். ஞானம்ன்றது எப்ப நம்ம சொல்றோம், எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதை வாழ்நாளில் கடைபிடிக்க வேண்டும். அப்பதான் வந்து அது வந்து நம்ம அந்த தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஞானம்ன்றது ஒரு உண்மையான ஒண்ணா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே, நம்ம இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு நம்ம ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, இதுல எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்றாங்களா மாதாஜி? நடைமுறைப்படுத்தணுமா எல்லாத்தையுமே? ஆப்வியஸ்லி பிரபு, அதுதான் உண்மையான ஞானம் சொல்லிட்டு இருக்கு. உயர்ந்த பக்தர்கள் நம்ம பிராக்டிஸ் தான் பண்றோம். கண்டிப்பா அது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஆனா நம்ம அதை பிராக்டிஸ் பண்ண இல்லவே இல்ல மாதாஜி. மெஜாரிட்டி இல்லவே இல்ல. எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கு பிரபு. ஏன்னா நம்ம இப்பதானே நம்ம வந்து அது இப்பதான் தெரியுது நமக்கு. நம்ம சில சமயம் ஏன்னா நம்ம எல்லாம் வேலையில எல்லாம் இருக்கோம் இல்லையா, அங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து முடியாது மாதாஜி. மாதாஜி அப்படின்னா Giant cannot run business